நமஸ்தே. இன்னைக்கு நம்ம பகவத்கீதால 55வது ஸ்லோகத்தை பார்க்கலாம். ஸ்ரீ பகவானுவாச்ச பிரஜஹாதி யதா காமான் சர்வான் பார்த்த மனோகதான் ஆத்மன்யேவாத்மனா துஷ்டः ஸ்திதப்ரஜ்ஞஸ்ததோச்யதே. பிரஜஹாதி யதா காமான் சர்வான் பார்த்த மனோகதான் ஆத்மனி ஏவ ஆத்மனா துஷ்டः ஸ்திதப்ரஜ்ஞः ததா உச்யதே. பகவான் கர்மயோகத்தை கன்க்ளூட் பண்ணாரு 53வது ஸ்லோகத்தில். அப்படி சொல்கிறப்ப அப்படிப்பட்ட யோகி யோகம் அவாப்சியசி, அவனுக்கு ஆத்ம சாட்சாத்காரம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ அர்ஜுனனுக்கு ஒரு கேள்வி வந்துச்சு. ஸ்திதப்ரஜ்ஞஸ்ய கா பாஷா, ஸ்திதப்ரஜ்ஞः அப்படின்னா யாருக்கு ஆத்ம சாட்சாத்காரம் ஏற்பட்டுடுச்சோ, யாருக்கு அஜ்ஞானம் விலகிடுச்சோ. நம்மள மாதிரி ஜீவன்கள்லாம் கயிற்றுல பாம்பை பார்த்து பயந்துட்டுருக்கோம், கிளிஞ்சல்ல வெள்ளியை பார்த்து மோகிச்சிருக்கோம். ஆனால் இந்த ஸ்திதப்ரஜ்ஞன் கயிறா பார்த்தான், கிளிஞ்சலா பார்த்தான். அதனால் அவனுக்கு பயமும் இல்லை, மோகமும் இல்லை. ஸோ இவனோட ஒரு ஸ்திதப்ரஜ்ஞன், ஒரு பிரம்ம ஞானியோட பாஷா அப்படின்னா அவனோட லக்ஷணம். இங்கிலீஷில் சொல்லும் அப்படின்னா அவனோட டெஃபினிஷன். அர்ஜுனன் ஒரு ஞானியோட கேரக்டரிஸ்டிக்ஸ், அவனோட லக்ஷணங்கள் என்ன, சமாதியில் இருக்கிறப்ப அவனோட லக்ஷணங்கள் என்ன அப்படிங்கிறத கேட்குறான். அது மட்டும் இல்லை, 2வது கேள்வியாக சமாதியை விட்டு வெளியில் வந்த பிறகு கிம் பிரபாஷேத, அவன் எதை பேசுவான், கிம் ஆசீத்த, எப்படி உட்காருவான் இல்லை எப்படி விவகாரம் பண்ணுவான், அடுத்து கிம் பிரஜேத்த, எப்படி நடந்துப்பான், எங்கே போவான், இப்படின்னு அர்ஜுனன் கேள்வி கேட்குறான். இந்த செக்ஷனையே ஸ்திதப்ரஜ்ஞ பிரகரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம ஏன் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா நமக்கு இது சாதனையாக ஆகிறது. இது இந்த மனசோட சக்தி. எதை நினைக்கிறதோ, திருப்பி எதை நினைக்கிறதோ அதுவாகவே ஆகிற சக்தி இந்த மனசுக்குண்டு. எது சாத்தியமோ அதை சாதனையாக இங்கே பகவான் கொடுக்கிறார். இப்போ ஸ்லோகத்துக்குள்ளே போகலாம். பிரஜஹாதி யதா காமான் சர்வான் பார்த்த மனோகதான். இப்போ முதல்ல பகவான் சமாதியில் இருக்கிற ஒரு ஸ்திதப்ரஜ்ஞன், ஒரு ஞானியோட நிலையை சொல்கிறார். சமாதி அப்படின்னா என்ன? பொதுவாக நம்ம மனசில் நிறைய எண்ணங்கள் ஏற்படுறதுண்டு. எண்ணங்களை விருத்திகள் அப்படின்னு சொல்லுவோம், தாட்ஸ். பொதுவாக நம்ம மனசை கவனித்தோம் அப்படின்னா பல்வேறு விதமான எண்ணங்கள் வந்துட்டே இருக்கும். ஒரே மாதிரி எண்ணங்கள் இல்லை. ஒரு சமயம் ஒன்றை யோசிக்கும், அடுத்த நிமிஷமே வேறு விஷயத்தை யோசிக்கும். இது சாதாரண நிலை. அடுத்து நம்ம தியானத்துக்கு போவோம். தாரணா அப்படின்னு பதஞ்சலி அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டெப் கொடுப்பாரு. தாரணா அப்படின்னா ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறது. அடுத்து தியானம் அப்படிங்கிறது எண்ணங்கள் ஒரே மாதிரி ஆக்கிறது. ஸோ ஒரே விஷயத்தை பற்றி தியானம் பண்ணுறோம் அப்படின்னா அங்கே வேறு விதமான எண்ணங்களை வரவிடாமல் பண்ணுறது தான் தியானம். இது பல நாட்கள் முயற்சி பண்ணுறச்ச நம்ம மனசில் ஒரே மாதிரி எண்ணங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். ஒரு விஷயத்தை தியானம் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ தேவதையோட ஸ்வரூபத்தை எடுத்து தியானம் பண்ணுறோம் அப்படின்னா அதே எண்ணங்கள் வர்றது தியானம். அடுத்து சமாதி. இப்போ தியானத்துலேயும் நான் அதை தியானம் பண்ணுறேன் அப்படிங்கிற வித்தியாசம் இருக்குது. ஆனால் சமாதியில் நான் அதை தியானம் பண்ணுறேன் அப்படிங்கிற வித்தியாசம் போய் நான் அதுவாகவே ஆறேன். இப்போ மனசில் எந்த விதமான எண்ணங்களும் இல்லை, மனசு ஒடுங்கி போயாச்சு. இப்படி மனசு லயமடைகிறத தான் சமாதி அப்படின்னு சொல்லுவோம். எங்க பகவான் சமாதியில் இருக்கிற ஒரு ஞானியை பற்றி சொல்கிறார். பிரஜஹாதி யதா காமான் சர்வான் பார்த்த மனோகதான். சர்வான் காமான், காம அப்படின்னா ஆசைகள், எல்லா விதமான ஆசைகள். சர்வான் காமான், எல்லா ஆசைகளையும் பிரஜஹாதி விட்டுடுறான். ஏன் விட்டுடுறான்? அவனுக்கு இந்த உடம்போடையோ மனசோடையோ ஐடென்டிஃபிகேஷன்
கிடையாது. நம்மெல்லாம் இந்த உடம்பையும் மனசையும் நான் நினைக்கிறதுனால எனக்கு ஒரு விதமான அபூர்ணத்துவம்னு சொல்லுவோம். கம்ப்ளீட்னஸ் இல்லை, முழுமை ஆனவன் அப்படிங்கிற எண்ணம் இல்லை. அதனால் நமக்கு வெளியில் தேடல் இருக்கு. ஆனால் இந்த ஞானி எல்லாத்தையுமே பிரம்மஸ்வரூபமாக பார்க்குறான். சர்வம் சிவமயம், சர்வம் பிரம்மமயம். தன்னை தவிர இங்கே வேறு எதுவும் இல்லை. அவன் தன்னை பூர்ணமாக உணர்றான். வெளியில் இருக்கிற எந்த பொருளும் அவனை பூர்ணமாக்க முடியாது. அதனால் அவனுக்கு எந்த ஆசைகளும் கிடையாது. அதனால் எல்லா ஆசைகளையும் விட்டுடுறான். பிரஜஹாத்தி விட்டுடுறான். மனோகதான் மனசில் ஏற்படுற எல்லா ஆசைகளையும் விட்டுடுறான். அடுத்த வரியில் அப்படிப்பட்ட ஞானி எப்படி இருக்கான்? ஆத்மன்யேவ ஆத்மனா துஷ்டக. இது ரொம்ப முக்கியமாக ஆஃபன் கோட்டடான வாக்கியம். ஆத்மனி ஏவ ஆத்மனா துஷ்டக. துஷ்டக அப்படின்னா சந்தோஷம் அடையிறவன். எங்கே சந்தோஷம் அடைகிறான்? எதனால் சந்தோஷம் அடைகிறான்? இப்போ நம்மளையெல்லாம் கேட்டால் இந்த சூழ்நிலை இருந்தால் நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்வோம். இந்த பொருள் இருந்தால் சந்தோஷப்படுவேன்னு சொல்வோம். நமக்கெல்லாம் கண்டிஷன்ஸ் உண்டு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு. இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்ஸ் இருந்தால், இந்த மாதிரி பொருட்கள் இருந்தால் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஞானி தன்னிடத்தில் சந்தோஷமாக இருக்கான். வெளியில் இந்த மாதிரி சூழ்நிலை இருந்தால் தான் இல்லை, எப்படி இருந்தாலும் தன்னிடத்தில் தன்னால் சந்தோஷமாக இருக்கிறான். ஆத்மனி ஏவ ஆத்மனா துஷ்டக. தன்னிடத்தில் தன்னால் சந்தோஷத்தை அடைகின்றான். ஏன்னா இந்த ஆத்மா சுகஸ்வரூபம், சத்து சித்து ஆனந்த ஸ்வரூபம். அந்த ஆனந்தத்தில் அவன் நிரந்தரமாக இருக்கான். இவர் தான் ஸ்தித பிரக்ஞன் அப்படின்னு பகவான் சொல்கிறார். நம்மளோட இந்த பாரத பூமியில் நிறைய மகான்கள் இந்த ஸ்திதியில் இருந்திருக்காங்க. அவர்களில் ஒருத்தர் தான் சதாசிவ பிரம்மேந்திரால். அவர் 16th செஞ்சுரியில் இருந்தார். கும்பகோணத்தில் பக்கத்தில் இருந்தார். அவர் பிரம்மஞானி. அவர் யூஸ்வலாக எதுவும் போட்டுக்க மாட்டார், அப்படியே தான் போவாராம். ஒரு வாட்டி ஒரு முஸ்லிம் ராஜாவோட வீட்டு பக்கம் போனார், ஒரு பேலஸ் பக்கம். அங்கே போகிறப்ப அந்த முஸ்லிம் ராஜாவுக்கு பயங்கர கோபம் வந்துருச்சான். அங்கே இருக்கிற சிப்பாய்களை கூப்பிட்டு அவரோட கையை வெட்ட சொன்னானாம். அவங்களும் கையை வெட்டினாங்க. ஆனால் சதாசிவ பிரம்மேந்திரால் எதுவும் நடக்காத மாதிரி அப்படியே நடந்து போனாராம். அப்போ தான் அந்த ராஜாவுக்கு புரிஞ்சுதான் போகிறவர் சாதாரணவர் இல்லை, ஒரு ஞானி அப்படின்னு. அதனால அந்த ராஜா கீழே கட்டாய் விழுந்திருந்த கையை எடுத்துட்டு வந்து சதாசிவ பிரம்மேந்திரால் அவரோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டானாம். சதாசிவ பிரம்மேந்திராலும் அந்த கையை வாங்கி தன் கையில் வைக்க அந்த கை ஒட்டிக்குச்சான். அதுக்கப்புறம் எதுவும் பேசாமல் நடந்து போயிட்டாராம். இப்படி தனக்குள்ள தன்னில் சந்தோஷத்தை அடைந்தவர்கள் நம்ம மண்ணில் நிறைய பேர் இருந்துட்டு போயிருக்காங்க. லலிதாவில் கூட அம்பாலோட நாமங்கள் வரைச்ச நித்திய திருப்தா அப்படின்னு பிரம்மஸ்வரூபத்தோட லக்ஷணம் வரும். அம்பாள் எப்பவும் திருப்தியோடு இருக்காலாம். ஸ்வாத்மாராமா தன்னிடத்திலேயே ரமிச்சு இருக்காலாம். ஆசைகள் நாம் இந்த உடம்போடையும் மனசோடையும் நம்மளை ஐடென்டிஃபை பண்ணுறதுனால ஏற்படுறது. அப்போ நமக்கு முழுமை இல்லாத ஒரு நிலை ஏற்படுறது. ஆனால் நான் இந்த உடம்பும் இல்லை மனசும் இல்லை, நான் எங்கும் நிறைஞ்சிருக்கிற ஆத்மஸ்வரூபம் அப்படின்னு என்னைக்கு உணர்றேனோ அப்போ எப்பவும் ஆனந்த நிலையில் இருக்கு. மேலும் அடுத்த ஸ்லோகத்தோட கண்டினியூ பண்ணலாம். தன்யவாதக.